இப்போ கொரட்டை இருக்கவங்க அதை சமாளிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் ஆல்கோஹாலை கட் பண்ணணும், ஒபிசிட்டியை கட் பண்ணணும், உடம்பு வந்து பயங்கர வெயிட் இருக்காங்க அப்படின்னா கட் பண்ணணும். நம்ம வந்து பாருங்கள் ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கா கட் பண்ணணும். தலை வந்து பார்த்திங்கன்னா பெரிய தலையணை வச்சு படுக்கிறது அப்படின்றது கூடாது, சின்ன தலையணை வச்சு படுத்துக்கலாம். இல்லைனா வந்து பாருங்கள் உருக்களிச்சு படுத்துக்கலாம். இப்படி நேராக பண்ணுறதை விட உருக்களிச்சு படுக்கலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த கழுத்து வலியும் சேர்ந்துருக்கும். அப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா தலையை கொஞ்சம் எலிவேட் பண்ணி படுக்கிறது அப்படின்றது நல்லது. தலையை எலிவேட் பண்ணி ஒரு பெரிய கழுத்து பகுதியும் சேர்த்து தலையணை வச்சுட்டு மல்லாந்து படுக்கிறது, இப்படி படுக்கிறதுக்கு பதில் கவுந்து படுக்கிறது, அப்படியும் படுக்கிறதுக்கு பதில் இப்படி ஒரு கழிச்சு இப்படி படுக்கலாம். இதனாலேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வித்தியாசம் அப்படின்றது வரும்.